சண்டே ஆஃப்டர்நூன் வீட்டில் வந்து பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. பிள்ளைங்க கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி, அவங்களுக்காண்டி இன்றைக்கி பிரியாணி செய்யலான்னு சொல்லிட்டு தான் பிரியாணி ரெடி பண்ணிகிட்ருக்கேன். எப்பொழுதுமே நான் வந்து ரொம்ப வெரைட்டியாலாம் பிரியாணி செய்ய மாட்டேன். எனக்கு தெரிஞ்ச ஒரே மெத்தட் இது மட்டும்தான். வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கி வைப்பேன். பிரியாணி மசாலா அந்த பட்டை கிராம்பு லவங்கம் எல்லாம் சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே இந்த ஒரு கைப்பிடி கொத்தமல்லி புதினா அதையும் சேர்த்து ஆட் பண்ணி நல்லா வதக்கி விட்டுப்பேன். அது கூடவே ஒரு ஸ்பூன் காஷ்மீர் சில்லி பவுடர், 2 ஸ்பூன் தனியாத்தூள், இதுதான் என்னோடய மசாலாவே. காரத்துக்கு வந்து அந்த பச்சை மிளகாய் மட்டும்தான். அதுக்கப்புறம் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நம்ம சிக்கனே நல்லா ஆட் பண்ணி நல்லா பரட்டிட்டு ஒரு 10 நிமிஷம் அதில் வேக விட்டுட்டு, 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் தண்ணி ஊற்றி கொஞ்சம் லெமன் பிழிஞ்சு விட்டுட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணிவிட்டு குக்கரில் விசில் போட்டுருவேன். ஒரு விசில் தான் வைப்பேன் சிம்லேயே வச்சு. அதுக்கப்புறம் 10 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தோன்னா சூப்பரான பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்லை. எப்பொழுதுமே சொதப்பி தான் செய்வேன். ஆனால் இந்த தடவை செம டேஸ்ட்டாக வந்துருந்துச்சு பிரியாணி. 65யும் செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. இன்றைக்கிட்டே எங்களுக்கு இப்படி தாங்க போச்சு. நாளைக்கு இன்னொரு மினி விலாகில் சந்திக்கலாம்.